guys, so இன்னைக்கு நம்ம சேனல்ல chicken masala அதாவது ரெஸ்டாரன்ட் ஸ்டைல்ல chicken masala எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னன்னு பார்த்துடலாம். ஸோ நான் சிக்கன் வந்து வெறும் ஃப்ளெஷ்ஷான சிக்கனை ஒரு 250 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். 3 பெரிய சைஸ் தக்காளியை 4ஆக நறுக்கி எடுத்திருக்கேன். 2 பெரிய வெங்காயம் நல்ல பொடிசாக நறுக்கி எடுத்திருக்கேன். தயிர் 3 டீஸ்பூன். மசாலா ஐட்டம்ஸ் பார்த்திங்கன்னா மல்லித்தூள் 1.5 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு. இது பார்த்திங்கன்னா ஒரு 5 முந்திரி பருப்பை தண்ணியில் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக கொத்தமல்லி. ஸோ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம முதல்ல சிக்கனில் மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே தயிர் 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இது 3த்தையும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மேரினேட் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணியாச்சு. இது ஒரு 30 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா ஊறட்டும். அடுத்ததாக நம்ம மிக்சர் ஜாரில் நம்ம 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே நம்ம ஊற வச்சுருக்க முந்திரி பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியோடய ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம சிக்கன் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சிக்கன் மசாலா செய்கிறதுக்கு முதல்ல ஒரு வாணலி எடுத்து வச்சுக்கலாம். இதில் நம்ம 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த எண்ணெய் ஆட் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ கொஞ்சம் எண்ணெய் மட்டும் நம்மளுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். இப்போ நம்மளுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இதில் நம்ம பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா நம்மளுக்கு கோல்டன் ப்ரௌனில் வரணும். அது வரைக்கும் நல்லா கிளறிக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. இப்போ தான் இது வந்து நல்லா ப்ரௌன் கலரில் மாறணும். அது வரைக்கும் நல்லா வதக்குங்க. இது ரொம்ப தீச்சிடவும் கூடாது, நல்லா ப்ரௌனாக மாறணும். சரி பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம முந்திரி பருப்பும் தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இது நல்லா சுண்டி வரணும். அது வரைக்கும் நல்லா இது கொதிக்கட்டும். சரி பார்த்திங்கன்னா நம்ம தக்காளியெலாம் நல்லா சுருண்டு வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், அப்புறம் அது கூடவே உப்பு இதை ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த மசாலாலாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணி நல்லா கிளறியாச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிடலாம். ஸோ இதில் நான் வெறும் ஃப்ளஷ் மட்டும் சேர்த்துருக்கேன். ஸோ இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நான் சிக்கனை ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுட்டேன். கிளறி விட்டுட்டு இப்போ இதில் நம்ம ஒரு 100 ml அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சும்மா லைட்டாக சேர்த்துக்கிட்டால் போதும். நான் வந்து அந்த ஊற வச்ச சிக்கன் தண்ணி அதுலேயே வந்து நான் கலந்து ஊற்றிக்கிட்டேன். சரி இப்போ இது நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ நம்ம நல்லா தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டு வச்சுருக்கோம். இது நல்லா கொதி வரணும். அதுக்காக நம்ம என்ன பண்ணிடலாம்னா ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் மூடி போட்டு மூடிடலாம். இது நல்லா வெந்துடும். இதில் தண்ணி எக்ஸ்ட்ராவாக நம்ம எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். சரி இப்போ மூடி போட்டு மூடிட்டு 10 நிமிஷம் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நான் மூடி எடுத்து விட்டுருக்கேன். முதல் 5 நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இது நல்லா கிளறி விட்டுக்கலாம். சரி எதுவும் அடி பிடிக்கல, நல்லாவே வந்திருக்கு நம்மளுக்கு. இது நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கரம் மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு திரும்ப இதை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அடுத்த ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஸோ பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ் ஆகி முடிஞ்சிருச்சு. ஸோ இது நம்மளுக்கு நல்லா வெந்து நல்லா சுருண்டு வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. ஸோ இப்போ இது நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு சர்விங் பவுலில் மாற்றிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஸோ இப்போது நம்மளோட ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சிக்கன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் டெலிஷியஸ் ஆனது. இது சேம் வே எப்படி நம்ம ரெஸ்டாரண்ட்டில் இருக்குமோ அதே போல் டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஸோ இது நம்ம சிம்பிள் அண்ட் ஈஸியாக வீட்லேயே செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நன்றி.